ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்துல நீ பெருமகிழ்ச்சி அடையும்படி உனக்கான ஒரு சந்தோஷ விஷயத்தை தான் ஆச்சரியமா கொடுக்க போறேன். நீ இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு நீதானே பொறுப்பு. இனிமேல் எப்படி இருக்க போகிறாய் என்பதற்கும் நீதான் பொறுப்பாளியாக மாறப்போகிறாய். ஆம் என் செல்லமே, உன் வாழ்க்கைய சந்தோஷமா அமைச்சுவதற்கொள்வதற்குரிய ஆற்றலும் திறமையும் உனக்குள்ள இருக்கும்போது எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா உன்னுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றாற் போல எல்லாத்தையுமே நீ அனுசரிச்சு வாழ்ந்துக்கிற. கரும்பு தோட்டம் கிடைக்கும் போது முழு கரும்பையும் சாப்பிடக்கூடிய யானையாகவும் இருக்க, அல்லது எதுவுமே கிடைக்காத போது வெறும் கரும்பு சக்கை மட்டும் கிடைக்கும் போது அந்த சக்கையிலிருந்து தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு சமாளித்து கொள்ளக்கூடிய எறும்பாகவும் நீ இருக்கிற. அப்படி இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எந்த குறைகளையும் நான் வைக்க மாட்டேன் என் செல்லமே. எல்லாத்தையும் உனக்கு திருப்தியா நான் கொடுக்கிறேன். நீ சம்பாதிக்கிறதுங்கிறது நல்லா சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்காக தானே தவிர, சம்பாதிப்பதின் மூலமாக கஷ்டப்படுறதின் மூலமாக நீ ஏன் உனக்குள்ள மன அழுத்தத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும்? வாழ்க்கையில நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அப்படியே நான் உன்னை வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லா விஷயங்களையும் தேடிக்கொண்டே இருக்கிறாய். தேடுவதையெல்லாம் அடைவதற்கும் ஆசைப்படுற. ஆனா உன் வாழ்க்கையில விரக்தியும் வருத்தமும் மட்டுமே மீண்டும் மீண்டும் வருகிறதா? கவலைப்படாத. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உனக்கான விடியல் வரும்னு தானே காத்திருந்த. இதோ உனக்கான வெற்றி விடியலையே உன் சாயப்பா நான் கொடுத்துட்டேன் என் செல்லமே. எந்த விஷயமே சுலபமா மனிதர்களுக்கு கிடைச்சிடாது. அப்படி சுலபமா கிடைச்சிட்டா அதனுடைய அருமை பெருமை புரியாமல் மதிப்பை புரிந்து கொள்ளாமல் நடந்து விடுவார்கள் அல்லவா? உனக்கான எல்லா விஷயங்களிலும் உன் சாயப்பா நல்லதை நடத்தி கொடுக்க தயாராதான் இருக்கேன். சேமிப்பை அலட்சியப்படுத்துபவர்கள் தன் வாழ்நாளில் ஒருபோதும் செழுமையை அனுபவிக்க முடியாது. எப்பவுமே சிக்கனமாகவும் சேமிப்பை கையாளக்கூடிய மனிதராகவும் நீ இருக்கணும். நீ இழந்த இடத்தை பிடிக்கும்படியும் இல்லாத சந்தோஷத்தை மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும்படியும் உன் சாயப்பா எல்லா வேலைகளையும் செய்துவிட்டேன் என் செல்லமே. மற்றவங்க மேல பழி போடுறதுங்கிறது மிகவும் சுலபம்தான். ஆனா அதே பழிய உன் மேல யாராவது சுமத்தும் போதுதானே அதனுடைய வலியும் வேதனையும் உனக்கு புரியுது. என் அன்பு குழந்தையே, நீயும் யாரையும் குறை சொல்ல வேணாம். யாரும் உன்னை குற்றமும் சொல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் மற்றவர்களை சார்ந்து வாழாமல் தனித்துவமாய் வாழ பழகு. ஏன் சாயப்பா எல்லாரையும் நான் ஒதுக்கி வைக்கணுமான்னு கேட்காத. நான் சொன்னது வேறு. எல்லா மனிதர்களிடமும் நீ அன்பா பாசமா பேசலாம், பழகலாம். ஆனா எதுக்காகவும் யாரையும் நம்பி இருப்பதோ, அவங்க நமக்கு உதவி செய்வாங்க, தேவையானதை செய்வாங்கன்னு சார்ந்திருக்கவோ வேண்டாம். உன்னுடைய வருங்காலத்தை பத்தி நீ கவலைப்பட வேணாம் என் செல்லமே. உன்னுடைய இந்த நிகழ்காலம் என்பது நல்ல விதமாக மாறப்போகுது. இனி உன்னுடைய வருங்காலத்தில் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் உன் சாயப்பா நான் செஞ்சு கொடுப்பேன். தொடர்ந்து பிரச்சாரம் செய்யறதுனால மட்டும் பொய் உண்மையாகி விடுமா என்ன? யாருமே பார்க்கலேனா அதுக்காக உண்மை பொய்யாகி விடுமா என்ன? நிறைய பேர் சேர்ந்து சொன்னாலும் பொய் தான். ஒரே ஆள் தனியா சொன்னாலும் உண்மை உண்மைதான். உண்மை எப்போதும் தன்னம்பிக்கையுடைய நிலையான விஷயம். பொய்யை பேசும் மனிதர்கள் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நிச்சயம் கஷ்டப்படதான் போறாங்க. உன் வாழ்க்கையில உன்னை பின்தங்க செய்த அத்தனை விஷயங்களையும் உன் சாயப்பா நான் சரி செய்யத்தான் வந்துள்ளேன் என் செல்லமே. உன்னுடைய கனவு வெற்றி அடையாமல் நீ நினைச்சதெல்லாம் நடக்காம நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன் வாழ்விலேயே கொண்டு வந்து சேர்க்கதான் போறேன். நான் நினைச்சது எதுவுமே கிடைக்கல, கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் எனக்கு பிடிச்சது போல இல்லைன்னு தானே நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாய். ஆயுள் முடியும் வரை இப்படி உன்னை வாழ விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நிம்மதி இல்லாத உன் வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தை கொண்டு வருவேன். இன்னைக்கு ஒன்னு குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் உன் இடத்துல இருந்து பார்த்தாதான் தெரிஞ்சுக்குவாங்க நீ வாழ்ற வாழ்க்கைய அவங்களால ஒரு நாள் கூட சமாளிக்க முடியாதுன்னு. அந்த அளவு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வாழ்ந்து வரும் உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். ஓம் சாய்ராம்.